Hi friends, simple ஒரு டிஷ் பார்த்துடலாம். ப்ரான் ஃப்ரை தான். என்னெல்லாம் தேவைன்றதை பார்த்துடலாம். 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் போட்டிருக்கேன். ஆப்ஷனல் தான், எனக்கு பிடிக்குன்றனால போட்டிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை தூவிக்கோங்க. சால்ட் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. தேவையானப்போ நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு பின்னாடி போட்டுக்கலாம். அதில் லைட்டாக உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டால் போடுங்க. எனக்கு தண்ணி தேவைப்படலை. ஒரு 1/2 ஸ்பூன் மட்டும் எனக்கு லாஸ்ட்டாக நான் ஆட் பண்ணிக்கிட்டேன், தேவைப்படுற மாதிரி இருக்குன்றனால. நடுவில் மிளகாத்தூள் கொஞ்சம் பத்தலைன்றனால ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு கார்ன்ஃப்ளவரும் நான் லைட்டாக ஆட் பண்ணிக்கிட்டேன். கார்ன்ஃப்ளவர் பத்தாத மாதிரி இருந்தது. சில பேர் ரைஸ் ஃப்ளவரும் யூஸ் பண்ணுவாங்க. அது நம்ம டேஸ்ட்டுக்கு பொறுத்து தான். எனக்கு இதுவே கம்ஃபர்டபுளாக இருந்தது. இதை நல்லா நீங்கள் பரட்டிக்கலாம். நடுவில் சொல்ல மறந்துட்டேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு தட்டி போட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷு, நான்வெஜ்ஜில் பண்ணக்கூடிய ஈஸியான ஒரு ஃப்ரை நம்மளுடைய ப்ரான் ஃப்ரை தான். ரொம்ப மினிமலான ஒரு எண்ணெயிலேயே நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். எனக்கு நான்வெஜ்ஜில் ப்ரான் ஃப்ரை ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நான் என்னோடய யூடியூப்பில் வாய்ஸ் ஓவர் கொடுக்குற ஃபஸ்ட்டு வீடியோ இது. உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன நான்வெஜ்ஜில் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரை பண்ணியிருக்கேன். ப்ளஸ் எனக்கு 2 பீஸ் தனியாக அம்மா ஷீலா மீன் வாங்கியிருந்தாங்க. அதுலேயும் 2 பீஸ் எடுத்து இதையும் மேரினேட் பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னாங்க. அதையும் பண்ணிட்டேன். ஃப்ரை எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ. எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புகிறேன். தேங்க்யூ. பாய்.